யாரு குப்பை காத்து போக செய்யும் பட்டாசு வெடிச்சு அடிக்கிறது ரோடு பாஸ்ல ரோடு உப்புக்காரி காலை வரும் உப்புக்காரி அமித் வீட்டுக்கு பட்டாசு வெடிச்சு குப்பை வரப்போச்சு போன வருஷம் பட்டாசு போன வருஷம் நல்லா காமிச்சா போன வருஷம் பயமா இருக்கு இந்த வருஷம் அதே வெயிட்டுதானா சாய் சாய் பட்டாசு வெடி எடுத்துட்டு வர இந்த கையில வச்சு வெடிக்கிறது பாருங்க கையில எடுத்து
ஒன்று இருக்கா? அடுத்த வருஷமே பார்த்து முடிச்சு பட்டாசு வெடிக்குது, அவ்வளவு சவுண்ட்
இது 2 மேல இருக்கு.
அது வந்து சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சன். மேலே என்னன்னா சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சன். இங்கே இப்படி பண்ணிருக்கலாம். இந்த போர்ஷன் எனக்கு ஃப்ரீயா வேணும்னு சொல்லி கீதா வீட்டுல எப்படி பேக் ஆயிடுச்சுல, அதனால இந்த இடம் தான் அவளே குளிக்க மாட்டா. அதோட நான் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன். அப்பார்ட்மெண்ட் வாங்கல, காசு கட்டணும். அது எனக்கு பிடிக்கல. அப்படி பில்டிங் இதே கட்டுறாங்கல்ல, அந்த அபார்ட்மெண்ட் கட்ட கூட பிடிக்க மாட்டேங்குது. மேட்ச் ரெடிக்கோ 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 அதுக்காக காம்பன்சேட் பண்றதுக்காக வாங்கினாரு காசை கட்டி. அபார்ட்மெண்ட் வெடிக்குமா $65 லட்சத்துக்கு இனிஷியலா போய் புக் பண்ணியாச்சு. இல்லைன்னா ₹1,00,00,000 இப்போ. அப்ப 65 லட்சம் இனிஷியலா புக் பண்ண அது என்னன்னு தெரியல. போய் பார்த்து வச்சு அப்ப அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுறது அவரே பேசிட்டு இருக்கிறாரு. குவாலிட்டி எல்லாம் பிடிக்கல. நமக்கு வீட்டுல 70 லட்சம் கட்டி வாங்கணும் எப்படி வேண்டாம். அவ்வளவு கலாச்சாரம் Hey!
எல்லாரும் போறாங்க வீட்டுக்கு. சாய் போங்க ஒருத்தர் பரவாயில்லை கல்யாணத்துக்கு நான் கேட்பேன் தெரியல பாப்பா அப்படின்னு எல்லாம் போட்டு அயலுக்கு அண்ணன் சாய்ல வச்சுக்கோங்க. அண்ணன் வந்து அண்ணன் தான் இருக்குது அயலுக்கு இல்லை அட்டை வச்சுட்டு இல்லைன்னா உங்க அம்மா கிட்ட கொடுத்துருவேன். உங்க அப்பா கிட்ட கொடுத்தீங்களா? இல்ல, அதை எடுத்து போட்டுறேன் நானு. ஆப்போசிட்ல போட்டேன். தெரியல ரெண்டு போர்ஷன் அது வந்து அவங்க வீடு இந்த பக்கம் என்ன சொல்றது, இந்த லட்சுமி வீடு வச்சுட்டு அமிஷா கிட்ட தெரியாது எவ்வளவு வீட்டு வீடு கட்டிட்டு அதான் அன்னைக்கு போய் இருட்டு 10 மணி இருக்கு நான் இன்னும் 11 மணிக்கு போனோம் மணிக்கு இருட்டா இருந்துச்சு